Hello guys, welcome to my channel YCD Innovation. இன்னைக்கான வீடியோவில் Hitachi 11TR Ductable AC வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ண போகிறோம், வயரிங் பண்ண போகிறோம், பைப்லைன் அமைக்க போகிறோம், அவுட்டோர் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம், வேக்கமிங், கேஸிங் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த ஏசி எப்படி சுலபமாக வந்து மாற்றலான்ற உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். ஏசி யூனிட்டை இன்டோர் எங்கே ஃபிக்ஸ் பண்ண போகிறோம், அவுட்டோர் எங்கே ஃபிக்ஸ் பண்ண போகிறோம், இன்புட் வயர் எங்கேருந்து எடுத்துகிட்டு வர போகிறோம், அப்புறம் ஹேங்கரில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோமா, த்ரெட் ராடில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோமா, இல்லை ஸ்ட்ரக்சர் போட்டு இன்டோர் மூவ் பண்ண போகிறோமான்றதை பக்காவே முதல்ல வந்து கரெக்டாக வந்து பிளான் பண்ணணும். காப்பர் டியூப் எந்த மாதிரி போட்டால் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப லிமிட்டடாக தேவைப்படுறதை நம்ம கெஸ் பண்ணிவிட்டு தான் வந்து ஒரு ஏசி வந்து இன்ஸ்டாலேஷன் வந்து பண்ணால் தி பெஸ்ட்டாக இருக்கும். இப்போது நாங்கள் பண்ண போகிற ஏசிக்கு ஒன் சைடு வந்து த்ரெட் ராட் மூலயமாகவும் இன்னொரு பக்கம் ஆங்கிள் மூலயமாகவும் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த ஆங்கிளுக்கு எங்கேருந்து நாங்கள் சப்போர்ட் தர போகிறோம், த்ரெட் ராடு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா த்ரெட் ராடுக்கு மேலே வந்து எங்கே சீலிங்கில் வந்து நம்ம ஹோல்ட் பண்ணி ஃபாஸ்னர் அடிக்கிறோமா, இல்லை அங்கேருந்து கிளாம்ப் போட்டு எடுக்கிறோமா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து இந்த ஃபால் சீலிங் மேலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பைப் லைன்ஸ் அது இதுன்னு போகும், ஃபயர் சேஃப்டி வயர் இதெல்லாம் நம்ம எப்படி சேஃபாக வந்து இந்த 4 த்ரெட் ராடை இறக்கணும், ஹேங்கிளுக்கான சப்போர்ட் எப்படி இறக்கணும் அப்படின்றது நல்லா கெஸ் பண்ணிவிட்டு எதுக்கும் பிரச்சனை இல்லாமையும் ஃபஸ்ட்டு டே வந்து போகணும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த த்ரெட் ராட் வந்து மெஷர்மெண்ட் பண்ணி இன்டோருக்கு எங்கெங்கே தேவையோ அங்கே மெஷர்மெண்ட் பண்ணி அது கிளாம்ப்பு கிளாம்ப்பு மூலிமா யூனிவர்சல் கிளாம்ப் மூலிமா போட்டு த்ரெட் ராடை வந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா 1 இன்ச்சு செவரில் 7 இன்ச்சு ஹோல் போட்டு 2 ஆங்கிளை வச்சு ஃபிக்ஸ் பண்ணி சிமெண்ட் பண்ணிவிட்டு அது லெவல் பார்த்துட்டு வச்சுட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டோம், ஹோல்லாம் முடிச்சுட்டு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவுட்டோருக்கு தேவையான பேஸ் 2 ஆலோ பிளாக்கல் வச்சு சிமெண்ட்லாம் பூசியிருப்போம், பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நம்ம எந்த அளவுக்கு ஒர்க்கு நீட்டாக பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் பெயிண்ட் அடிக்கிறது, அந்த சிமெண்ட் பூசுறது, இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிங்கன்னா ஒர்க்கு வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். இப்போது இன்டோருக்கும் அவுட்டோருக்கும் வந்து பைப் வந்து மார்க் பண்ணி டிசைன் பண்ணி நம்ம வெளியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து அமைச்சு எந்தெந்த இடம் வந்து வெல்டிங் பண்ண முடியுமோ அங்கங்கே தான் பண்ண முடியும். இப்போ ஒரு ஃபோம் கிட்டே வெல்டிங் பண்ண முடியாது, ரொம்ப இக்கட்டான இடத்துல போய் வெல்டிங் பண்ண முடியாது, ஏசி பக்கத்தில் வெல்டிங் பண்ண முடியாது. இந்த மாதிரி நிறைய இடம் இருக்கும் இல்லைங்களா. இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் போட்டு ஒரு ஏசிக்கு ஒரு 2-3 இடம், அதாவது ஸ்ட்ரக்சர் போட்டு நம்ம வெளியில் வந்து வெல்டிங் பண்ணி பைப் லைன் ஸ்லீவ்ஸ் எல்லாம் காட்டன் ரோல்லாம் ரொட்டேட் பண்ணிடுறோம். அப்புறம் அங்கங்கே கொண்டு போயிட்டு ஜாயின் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு வெல்டிங் 2 வெல்டிங் வந்து பண்ணுற மாதிரி இருக்கணும். ரொம்ப அளவுலாம் ரொம்ப அக்யூரேட்டாக வைக்கிற இடத்தெல்லாம் வந்து அங்கே தான் போயிட்டு வைக்கிற மாதிரி நம்ம டிசைன்லாம் வந்து நமக்கு தேவையான மாதிரி கீழே வந்து போட்டுட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வெல்டிங் வைக்கும்போது பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து மறுபடியும் போயிட்டு லீக்லாம் வந்து செக் பண்ண மாட்டோம் இந்த வெல்டிங் பண்ண இடத்துல. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து அதை செக் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃபஸ்ட்டே வந்து ப்ராப்பராக பொறுமையாக நம்ம வந்து வெல்டிங் வச்சுட்டு எங்கே ஒரு கேப்பும் இல்லாமல் கரெக்டாக நம்ம வெல்டிங் வச்சிட்டோம்னா உங்களுக்கு வந்து அந்த கேஸ் லீக் பிரச்சனை இதெல்லாம் இருக்காது. இல்லைனாலும் ஒவ்வொரு ஜாயின்லேயும் வந்து லாஸ்ட்டாக தான் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணுவோம், இல்லை சில ஜாயின் மட்டும் தான் க்ளோஸ் பண்ண மாட்டோம். அந்த இடம் மார்க் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம லீக் கேஸ் திறந்து விட்டுட்டு இல்லை ப்ரெஷர் கொடுக்கும்போது லீக்கும் வந்து செக் பண்ணிக்கலாம். நீங்கள் வெல்டிங் பண்ண இடத்துல வந்து லீக் வந்து செக் பண்ணணும் அவசியம் கிடையாது, நீங்கள் ப்ராப்பராக பண்ண அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து டைரெக்டாக எடுத்து மாட்டலாம். வெல்டிங் பண்ணும்போது ரொம்ப கவனம் தேவை. இந்த பைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டில் முறிக்கும், இல்லை ரொட்டேட் ஆகிடும். அதனால் கரெக்டான ஒரு பிளேஸில் வச்சு வெல்டிங் பண்ணணும். தரையில் வச்சு வெல்டிங் பண்ணும்போது ஹீட்டு நம்ம மேலே தெரிக்கும். அது இல்லாமல் இந்த காப்பர் வந்து ஹீட் ஆகும்போது மெல்ட் ஆகி நம்ம வந்து காலில் போடும், சுட்டுக்கும். க்ளவுஸு இது ப்ராப்பரான முறையில் தான் வந்து வெல்டிங் வைக்கும்போது தான் வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம சப்போர்ட்டோடு தான் வந்து இது பண்ணணும். ஏன்னா அந்த பைப்லாம் கொஞ்சம் லென்த்தாலாம் நம்ம வந்து போட்டு நம்ம வந்து வெல்டிங் பண்ணுவோம். இதை அழகாக ஈவனாக ஒரு ரொட்டேட் பண்ணி நீங்கள் வெல்டிங் வச்சிங்கன்னா மேக்ஸிமம் இஷ்யூ இருக்காது. டிஃபிகல்ட்டாக வைக்காமல் எந்த மாதிரி வெல்டிங் வச்சோம்னா உங்களுக்கு வந்து பக்காவாக உங்களுக்கு வந்து அந்த தேவையான இடத்த வந்து ஃபில் பண்ணுதோ
அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த லீக் இஷ்யூவோ இல்லை ஃப்யூச்சரில் எந்த பிரச்சனையும் வராமல் வந்து இருக்கும். வெல்டிங் பண்ணி முடிச்சுட்டு இந்த மாதிரி வந்து ஸ்லீவ்ஸ் வந்து போடுறோம். இந்த ஸ்லீவ்ஸ் வந்து பார்த்திங்கன்னா செக்ஷன் பைப் வந்து வாட்டர் ஷூட்டிங் இல்லாமல் சப்போர்ட் பண்ணும் பைப்புக்கு. வெல்டிங் பண்ணதுக்கப்புறம் பைப்பை வந்து பெண்ட் எடுக்குது இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும், இல்லைன்னா கிராக் ஆகிடும். காப்பர் டியூப்லாம் வெல்டிங் வச்சுட்டு ஸ்லீவ்ஸ் போட்டு காட்டன் ரோல் ரொட்டேட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரை ஃபார்ம் பண்ணி வச்சுக்கணும். வெளில என்ன டிசைன் பண்ணோம், என்ன ஸ்ட்ரக்சர் போட்டோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கணும். கரெக்டாக லெவலாக இருக்கா அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். செட்டிங் ஏதாவது உட்காரல அப்படின்னா மறுபடியும் நம்ம வந்து திரும்பவும் இதை கட் பண்ணிக்கலாம், எங்கெங்கே எக்ஸ்ட்ரா இருக்கோ. கட்டிவிட்டு அப்புறம் ஒரு பொசிஷனில் வந்து அதை நிற்க வச்சுட்டு நம்ம ஏதாவது ஒரு கிளாம்போ இல்லை கயிறோ கட்டிவிட்டு நம்ம வந்து இப்போ ஒரு சில முக்கியமான இடத்துல வந்து வெல்டிங் வந்து பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போ பைப்பு கொஞ்சம் எக்ஸஸாக இருந்தது, அதை கட் பண்ணிவிட்டு அந்த இடம் வெல்டிங் பண்ணுற அளவுக்கான இடமும் இருந்தது, டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அங்கே வெல்டிங் பண்ணியாச்சு. மறுபடியும் இன்டோர் கிட்டே ஜாயின் பண்ண போகிறோம். அங்கே எக்ஸஸாக இருக்கிற பைப்பை கட் பண்ணி வெல்டிங் பண்ண போகிறோம். நமக்கு தேவையான எல்போ கப்ளிங் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து பிளான் பண்ணி இதெல்லாம் வாங்கி வச்சுக்கணும். ஹாட்லைனுக்கு வந்து நாங்கள் வந்து ஸ்லீவ்ஸ் போடல, ஆனால் ஸ்லீவ்ஸ் போகிறது பெஸ்ட்டாக தான் இருக்கும். அதே மாதிரி காப்பர் லைன் வந்து போகுதுன்னா அந்த இடம் வந்து எங்கே ஒரு இரும்பு பொருள்கள்லையும் வேறு மற்ற இடங்கள்லையும் வைப்ரேஷன் ஆகாமல் உராயாமல் இருக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இந்த ஸ்லீவ்ஸ் வந்து வச்சு கேபிள் டேக் வந்து போட்டிருக்கேன். இன்டோர்லேருந்து ட்ரையரு ஃப்ளார் பண்ணிட்டோம், மற்ற பைப் வந்து வெல்டிங் பண்ணிட்டோம். மறுபடியும் ஸ்லீவ் போட்டு காட்டன் ரோல் வந்து ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம். பார்க்குறதுக்கே நீட்டாக இருக்கும் ஒர்க்கு. 25 ஸ்கொயர் mm கேபிள் வந்து நாங்கள் தான் இதில் வந்து வலிச்சிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி சைட்லேருந்து பண்ணி தருவாங்க, இல்லைனா நாம்ளே கூட வந்து இதுக்கு எவ்வளோ மீட்டர்ஸ்க்கு அமௌண்ட் வேணுன்றதை கேட்டுட்டு நாம்ளே கூட இதை வந்து போட்டுக்கலாம். மெயின் பேனல் போர்ட்லேருந்து அவுட்டோருக்கு போகணும், அவுட்டோர்லேருந்து இன்டோருக்கு வர மாதிரி கேபிள் வந்து ரன் பண்ணியிருக்கோம். ஒரு வழியாக மெயின் கேபிள் வந்து வலித்து எடுத்துகிட்டு வந்து கனெக்ஷன்லாம் வந்து போட போகிறோம். இது நார்மலாக ஏசி மெக்கானிக் செய்கிறது ரொம்ப கஷ்டம்தான், அதனால தான் வந்து கம்பெனி சைட்லேயே வந்து பண்ணிக்க சொல்லுவாங்க. பட் எங்களுக்கு தெரியுன்றதுனால நாங்கள் வந்து இந்த கேபிள் வந்து ரன் பண்ணி கொண்டு வந்து ஒர்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஒயரிங் வந்து கரெக்டான லெக்கு யூஸ் பண்ணணும். ஒயரிங் வந்து லூஸ் கனெக்ஷன் இருக்கக்கூடாது, டெர்மினல்லாம் வந்து டேமேஜஸ் இருக்கக்கூடாது. கரெக்டான முறையில் வந்து ஒயரை வலித்து கரெக்டாக டைட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் எந்த ஒரு இஷ்யூஸும் இருக்காது. மேக்ஸிமம் இந்த மாதிரி ஒயர் லூஸ் காண்டாக்ட் டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ரெசர் போகிறதுக்கு கூட வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஏசி இன்ஸ்டாலேஷன் ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பைப் லைன் எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா N2 ப்ரெஷர் வந்து கொடுக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாவது லீக் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து அதில் தெரிஞ்சிடும். ஒரு 250-200 ப்ரெஷர் வந்து நாங்கள் வைக்கிறோம். வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம், ஒரு 1 டே வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணிவிட்டு அது டவுன் ஆச்சுன்னா மறுபடியும் எங்கேயோ நம்ம பண்ண இடத்துல வந்து லீக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த லீக்கை மறுபடியும் அரெஸ்ட் மறுபடியும் ப்ரெஷர் செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து வேக்யூம் வந்து போடணும். வேக்யூம் போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஏற்றின N2 வந்து சுத்தமாக வந்து ரிலீஸ் பண்ணி வெளியில் விட்டுடணும். அதை எடுக்காமல் நம்ம வந்து போடக்கூடாது. அது வேக்யூம் அந்த N2 வந்து இருக்கும்பொழுது நம்ம வந்து கேஸ் ஏற்றணும் அப்படின்னா ஃபயர் ஆகிடும். அதனால் ரொம்ப கவனமாக வந்து நம்ம கொடுத்த N2 வந்து வெளில ரிலீஸ் பண்ணி விட்டுட்டு தான் வேக்யூம் போடணும், கேஸும் ஏற்றணும்.